இந்தா இந்தா சிங்கப்பூர் சாக்லேட்டு நீ சாப்பிடு. ஐயோ பேப்பர் எடுத்துகிட்டு சாப்பிடு. இங்கே கூட அப்பா பிரித்து தரேன். பிரித்து தரேன்டா பேப்பரோடைய திம்ப குடுடா, பேப்பரை பிரித்து தரேன். குடுடாசா பிரித்து தரேன். உனக்கு தாண்டா சாக்லேட்டு சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. பிரிச்சுட்டியா? யார் சாமி? ஐயே பிரிச்சுட்டியா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சிங்கப்பூர் சாக்லேட்ரா அது. நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? சிங்கப்பூர் சாக்லேட் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா? எப்படி திங்கிறே? பொப் நல்லா இல்லையாம்ல? பாத்தியா கொழுப்ப? பொப் எப்படி திம்ப? நல்லா இல்லையா? போடா டேய், நல்லா இல்லடா.